தம்பலகாமம் பாரதிபுரம் கிராமத்தில் மக்கள் மதில் கட்டி இருக்கிறார்கள். பாதையில் பாலம் அமைத்து இருக்கிறது. மழைக்காலங்களில் வடிகானூடாக தண்ணீர் போக முடியாது உள்ளது. இதை பார்க்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? ஒரு வீட்டார் செய்திருப்பதால் வரும் மழை நீர் போக முடியாது வீதியில் போகிறது. இதனால் மக்கள் பெரிய பிரச்சினைக்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ளது. திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் கவனத்திற்கு, திருகோணமலை மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவர்களின் கவனத்திற்கு, திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களின் கவனத்திற்கு, கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களின் கவனத்திற்கு, தம்பலகாமம் பிரதேச செயலாளர் அவர்களின் கவனத்திற்கு இதை செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது?